ஏய் பூமாரி, நீ எதில்டி வந்த? நானாடி பஸ்ல வந்தேன். நீ எதில்டி வந்த? நானாடி, நான் எங்க அப்பா கூட வந்தேன். ஏய் சந்தியா, நாடி மேமே வரல இன்னும். தெரியலடி, மேம்க்கு எதனா வர்க் இருக்கும், பார்த்துட்டு தான் வருவாங்க. ஓ அப்படியா, சரி சரிடி. மேம் லேட்டா வந்தா நமக்கு ஜாலி தான், நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம்ல. ஆமா ஆமா பூமாரி. ஏய் பூமாரி, நாடி பின்னாடியே பார்த்துட்டு இருக்க? இல்லடி சந்தியா, அந்த சோமு பையன் நீ பார்த்துட்டு இருக்காண்டி. ஏய் பூமாரி, அவன் எதுக்குடி உன்னை பார்க்க போறான்? நம்பறனா நீயே பாருடி, அவன் என்ன பாப்பான் பாரு. எங்கடி அவன் உன்னை பார்த்துட்டு இருக்கான்? பொய் சொல்லாத பூமாரி. என்னது பார்க்கறியா? இரு நான் பார்க்கறேன். ஏய் சந்தியா, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு, அவன் என்ன பார்த்துட்டு தான் இருக்கான். ஆமாடி பூமாரி, சோமு உன்னை தான் பார்த்துட்டு இருக்கான். இப்பயாச்சும் நான் சொன்னதை நம்பறியாடி? நம்பறேன்டி. டேய் சோமு, பூமாரி என்னடா உன்னை பார்த்து பார்த்து முறைச்சினே இருக்கா? டேய், அவள் நான் பார்க்கறதுனால என்னை பார்த்து முறைச்சினே இருக்காடா அவ. ஓ அப்படியா, சரி சரிடா. பூமாரி, நான் உன அந்த சோமு பையன்கிட்ட கேட்கட்டுமா? அவன்கிட்ட நீ நாடி கேட்க போற? ஏன்டா பூமாரியை பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கட்டுமா? ஏய் வேணாம் வேணாம், வீட்ல பார்த்துக்கலாம். ஏய் பூமாரி, நீயே திரும்பி பாரு, உன்னையே தான் பார்த்துட்டு இருக்கானே. என்னையே பார்த்துட்டு இருக்கானா? இரு அவன்கிட்ட நான் கேக்குறேன். டேய் சோமு, ஏன்டா என்னையே பார்த்துட்டு இருக்க? ஹாய் பூமாரி. ஏய் என்னடி பூமாரி உனக்கு ஹாய்லாம் சொல்றான்? டேய் சோமு, எனக்கு எதுக்குடா நீ ஹாய் சொல்ற? பூமாரி, உனக்கு ஹாய் சொல்லாம பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த குட்டி பீஸாக்கு ஹாய் சொல்றதா? டேய் சோமு எருமை, என்ன எதுக்குடா நீ குட்டி பீசாஸ்னு சொல்ற? ஏய் சந்தியா சந்தியா, கோச்சிக்காதம்மா, சொம்மாமா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா. டேய் சோமு, நீ மேல பண்ணிட்டா நான் மேம் கிட்ட சொல்றேன். ஏய் குட்டி பீசாசா, மேம் கிட்ட போய் சொல்றீங்கன்ற போற. நான் இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன், நீ திரும்ப அந்த பக்கம். அந்த பயம் இருக்கணும். இனிமேட்டு பூமாரிய பார்த்தா நீயா நான் மேம் கிட்ட சொல்றேன் நிஜமானே. ஏய் அதெல்லாம் நீ சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. உன்னை பார்க்க வேணான்னு சொல்ற, நான் பார்க்கல. பூமாரி நீ பார்க்க வேணான்னு சொல்ற. ஏய் சந்தியா, இப்ப எதுக்குடி அவங்கிட்ட நீ கத்துனீங்க? நீ திரும்ப முதல்ல. சரி சரி பூமாரி, நான் திரும்பிக்கிறேன். டேய் சோமு, நீ மேட்டி எல்லாம் பார்க்காத, திரும்ப அந்த பக்கம். பூமாரி, பின் உன்னை பார்க்காம வேற யாருமா பார்க்கறது? ஐயோ ஏன் வேற ஒண்ணு, நீ என்ன பண்ற பா, திரும்பிக்கிறேன். பூமாரி பூமாரி, கோச்சிக்காத, பாரு பூமாரிங்க. டேய் சோமு, நான் உன்கிட்ட பேச மாட்டேன், கம்முனு இரு. டேய் சோமு, என்னடா பூமாரி ரொம்ப கோவமாகற பழுகுதே? ஆமா ஆமாடா, ரொம்ப கோவமாகற பழுகுதே. யாரும் ஒரு ஐடியா கூட. அதுவா, என்கிட்ட ஐடியா கேக்குறா? சரி சரி சொல்றேன். உன் மனசுல இருக்கிறதுல ஒரு பாட்டாட்டு எழுதி அவகிட்ட தூக்கி போட்டுறா. ஏய் கவினே, சூப்பர் ஐடியாடா. இது ஒர்க் அவுட் ஆகுமா? அட எனக்கு என்னடா தெரியும், ட்ரை பண்ணி பாருடா. சரி சரி, இதோ இப்பவே எழுதுறேன்டா. 5 minutes later. டேய் கவினே, லெட்டர் எழுதிட்டேன்டா. என்னடா பண்றது இப்போ? டேய் பூமாரி தூக்கி போட்டுறா. அப்படின்றா? சரி சரி, இதை தூக்கி போடுறேன். அட என்ன பேப்பர் இது? யார் தூக்கி போட்டுருப்பா? ஏ சந்தியா, அந்த சோமு பையனை தூக்கி போட்டுருப்பா. பின்னாடி இருந்து என்னன்னு பிச்சு பாரு. சரி சரி, இத பாக்குறேன். ஏ பூமாரி, இதுல பாட்டு எழுதி வச்சிருக்காங்கடி. என்னது பாட்டு எழுதி வச்சிருக்காங்களா? குடு பார்க்கலாம். என்ன பாட்டா இருக்கு இது? உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல, பாரு பாரு, என்னை கண்டா நானும் உனக்கு இல்ல, உறவாக நீயும் சேர, உசுர வீசும் சூறைக்காத்து, பல 100 கோடி ஆண்டு நிலவுல போட வேணும் கூத்து, அடியேன் கூட்ட தாண்டி பறந்து வா வெளியில. ஏ சந்தியா, இங்க பாருடி, அவன் எப்படி பாட்டு எழுதி வச்சிருக்கான். டேய் சோமு, இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஆகட்டும். இன்னும் லெட்டர் எதனா குத்தனா மேம் கிட்ட மாட்டி விட்டுருவோம் உன்னை. ஏ பூமாரி, அது லெட்டரே இல்ல, பாட்டு ஏத்தாதான் நீ லெட்டர் லெட்டர்னு சொல்ற. ஏதோ ஒன்றா, நீ என்ன எழுதி தர? சரி சரி, விடு பூமாரி. டேய் சோமு, இந்த எபிசோட் முடியதுனால உன சும்மா விடுற, இல்ல நான் பண்ணுனே எனக்கே தெரியாது. இந்த வீடியோவில் வரும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல. எங்க ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ஒரு பெல் ஐகான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவை பார்க்கலாம். பாய் பாய் மக்களே.